Hello, good morning students. I am Dr. Annie Frieda, postgraduate teacher from SLB Government High Secondary School. In the video, we will learn Plus 2 Physics 5th lesson 5.11 Displacement Current and Maxwell's Correction to Ampere Circuital Law. Displacement Current pathiyum Ampere Circuital Law la Maxwell enna correction kuduthaaru appadiindrada pathiyum ulla vilakkatha paakaporum. According to Faraday's law, closed integral of E dot dl is equal to minus d phi by dt. Phi na ennan theriyum, integral of b dot da. Ippo idu da irukkiradunala it becomes surface integral. Idu line integral E dot dl and this is surface integral b dot da. Appo in the electric field induced, that is the electric field induced along the closed loop will be equal to the variation of magnetic flux with time. இது வந்து டைமை பொறுத்து flux vary ஆகிறது. Variation of magnetic flux with time. And that will be equal to the changing magnetic flux in the region enclosed by the loop. ஒரு region, ஒரு area enclosed by the loop போட அது வந்து link ஆக்குப்படுது. சரியா? So, according to Faraday's law, the line integral வந்து surface integral ஆகுது. Okay, according to Faraday's law, the line integral of E dot dl is equal to minus of d phi by dt, surface integral of b dot da. According to Maxwell, in the b dot dl is converted to electric field. Here, in Faraday's law, electric field is converted to magnetic field. And in Maxwell's law, magnetic field is converted to electric field. The magnetic field means B, right? Magnetic field induced along a closed loop is equal to variation in electric flux with time. Electric flux. Inge magnetic flux with time. Right here, electric flux with time. And that will be equal to change in electric flux in the region enclosed by the loop. Okay. So, in the Faraday's law, Maxwell's law, re-exchangeable laws. Right. The symmetry between electric and magnetic fields explain the existence of electromagnetic waves. So, in the electric field in the magnetic field irukku, magnetic field in the electric field irukku. Appadi rendu irukkiradunala namakku oru existence of electromagnetic waves irukku appindrathu namakku theriya varudhu. அதையும் நம்ம எதில் இந்த கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா there are radio waves, gamma waves, infrared rays and all other electromagnetic waves are there. So, இந்த electromagnetic waves எல்லாமே நமக்கு சொல்றது என்ன அப்படினா when electric field is there, magnetic field is also there. When magnetic field is there, electric field is also there. So, together we have an electromagnetic field. அப்படின்றது இதலாம் சொல்லுது. இப்போ, நாம் வந்து இந்த Ampere Circuital Law இருந்து எப்படி Maxwell தனுடை correction தராரு அப்படின்றது பாக்கப்படும். பாதுக்காக வேண்டி நாம் ஒரு capacitor consider பண்ணிக்கிறோம். இந்த capacitor வந்து parallel plate capacitor, ஒரு plateல positive இருக்கு, ஒரு plateல negative இருக்குது. And இந்த parallel plate capacitor குர் IC அப்படின்று current உள்ள வரதா நாம் நம்மச்சிக்கலாம். Consider a situation of charging a parallel plate capacitor with non-conducting medium between the plates. இங்கே வந்து non-conducting medium இருக்குந்த plates கண்ணாடுவில். Okay, அப்போ இந்த S1 ரக்குடிய ஒரு surface, ஒரு enclosing circular loop நாம் consider பண்ணிக்கலாம். அதோட surface area is S1. And according to Ampere Circuital Law, closed integral of B dot dl is equal to mu 0 IC. That's the formula. Right. இங்க வந்து mu 0 அப்படின்றது permeability of free space and IC is equal to conduction current. சரியா? இப்போ இந்த Maxwell என்ன பண்ணிராரு அப்படினா, இப்போ இந்த Ampere Circuital Lawல பதியினா, இந்த current flow ஆக கூடிய, இந்த charging ஆகப்போது இன்னர்த்தோம், charges flow ஆச்சினாலே current வருது நர்த்தோம் இல்லியா. So, இந்த current இருக்க கூடிய ஒரு area விடுத்துக்குத்தாரு. இப்போ Maxwell என்ன consider பண்ணிராரு அப்படினா, இங்க ஒரு closed surface, ஒரு balloon மாதிரி இன்னொரு surface எடுத்துக்குறாரு, that is S2. இப்போ இந்த surface என்ன பண்ணுது அப்படினா, ஒரு plate கம்ப்ளீட்டா மறைக்குது. சரியா? ஆனா இந்த surface என்ன பண்ணுது அப்படினா, இந்த current
ஃப்ளோ ஆகக்கூடிய இந்த வயரோட எந்த கனெக்ஷனும் இல்லை இந்த சர்ஃபேஸ்க்கு. அப்போ இந்த கனெக்ஷன் இல்லாத ஒரு சர்ஃபேஸ்ல கரண்ட் ஃப்ளோ ஆக முடியாது இல்லையா. அப்போ கரண்ட் ஃப்ளோ ஆகட்டினா அங்கே வந்து மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்காது. ஸோ அட் திஸ் பாயிண்ட் பி டியூ டு திஸ் எஸ் டூ அங்கே ஃபீல்டே கிடையாது, ஃபீல்டு இஸ் ஜீரோ ரைட். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆம்பியர்ஸ் லா, ஆம்பியர் சர்க்யூட் லா, தட் இஸ் பி டாட் டிஎல் இஸ் ஈக்குவல் டு மியூ ஜீரோ ஐசி. ஐசி என்பது த கண்டக்ஷன் கரண்ட், இங்கேருந்து போகக்கூடிய கரண்ட். ஆனால் இந்த எஸ் டூவை பொறுத்தவரையில், சர்ஃபேஸ் எஸ் டூவை பொறுத்தவரையில் நோவே டச் இஸ் த ஒயர் கேரியிங் கண்டக்டிங் கண்டக்ஷன் கரண்ட். கண்டக்ஷன் கரண்ட்டை இருக்கக்கூடிய ஒயரை எங்கேயுமே டச் பண்ணாததுனால அந்த சர்ஃபேஸில் தெர் இஸ் நோ கரண்ட் ஃப்ளோயிங் பிட்வீன் த பிளேட்ஸ் ஆஃப் த கெப்பாசிட்டர். பிளேட்ஸ் ஆஃப் த கெப்பாசிட்டரையும் தாண்டி ஒரு கரண்ட் ஃப்ளோ ஆகிறது இல்லை. அதனால இந்த சர்ஃபேஸில் என்ன ஆகுது, கரண்ட்டே ஃப்ளோ ஆகுறதுனால மேக்னெட்டிக் ஃபீல்டும் இல்லை, பி இஸ் ஜீரோ அப்படின்னு சொல்லுது. எதுப்படி, இந்த ஆம்பியர் லா படி. இப்போ இந்த ஆம்பியர் சர்க்யூட் லா படி இப்படி நாம் எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி ஒரு சர்ஃபேஸில், எஸ் டூ சர்ஃபேஸில் பீடா டிஎல் வில் பி ஜீரோ. இந்த எஸ் ஒன் சர்ஃபேஸில் பீடா டிஎல் வில் பி மியூ ஜீரோ ஐசி. ஓகேவா. இப்போ இதை மேக்ஸ்வெல் எப்படி கரெக்ட் பண்ணி காட்டுறாரு அப்படின்னா, மேக்ஸ்வெல் வந்து இந்த ப்ராப்ளத்தை ரிசால்வ் பண்ணுறார் எப்படின்னா, while the capacitor is being charged up, அப்போ கெப்பாசிட்டர் சார்ஜ் அப் ஆகும்போது ஒரு வேரியிங் எலக்ட்ரிக் ஃபீல்டு உண்டாகிட்டே இருக்குது. மேபி இங்கே வந்து டைரக்டாக ஒரு ஒயர் இருந்து கரண்ட் ஃப்ளோ ஆகாமல் ஒரு வேரியிங் எலக்ட்ரிக் ஃபீல்டு இஸ் ப்ரொடியூஸ்ட் பிட்வீன் த கெப்பாசிட்டர்ஸ். சரியா, ஒரு எலக்ட்ரிக் ஃபீல்டு, வேரியிங் எலக்ட்ரிக் ஃபீல்டு, அதுதான் முக்கியமான கான்செப்ட் ரைட். ஸோ இந்த வேரியிங் எலக்ட்ரிக் ஃபீல்டு என்ன பண்ணுது, ஒரு கரண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த கரண்ட்டோட பேர் டிஸ்பிளேஸ்மெண்ட் கரண்ட். இதுதான் மேக்ஸ்வெல்லோட கரெக்ஷன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு டிஸ்பிளேஸ்மெண்ட் கரண்ட் ஒன்று இருக்குது, ஒரு ஒயர் இருந்து அந்த ஒயரில் கரண்ட் பாஸ் பண்ணால் மட்டும்தான் கரண்ட் ஃப்ளோ ஆகுதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அங்கே ஒரு டைம் வேரியிங் எலக்ட்ரிக் ஃபீல்டு ப்ரொடியூஸ் ஆகுது. இந்த எலக்ட்ரிக் ஃபீல்டு தான் வந்து ஒரு கரண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுது. அந்த கரண்ட்டோட பேர் டிஸ்பிளேஸ்மெண்ட் கரண்ட் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஓகே. ஃப்ரம் காஸ் லா அண்ட் ஃபாரடேஸ் லா, காஸ் லா என்ன சொல்லுதுன்னா ஃபை இஸ் ஈக்குவல் டு கியூ பை எப்சிலன் ஜீரோ. ஃபாரடேஸ் லா என்ன சொல்லுதுன்னா ஃபை இஸ் ஈக்குவல் டு ஈடா டிஏ. அண்ட் இஃப் தீட்டா இஸ் ஈக்குவல் டு ஜீரோ, காஸ் 0 will be 1, so E dot dA will be equal to EA. அப்படின்னு ஃபாரடே லாவும் காஸ் லாவும் ஃபை பற்றி சொல்லுது. ஆனால் டி ஃபை பை டிடினா என்ன அப்படின்னா எப்சிலான் ரைட். இந்த டி ஃபை பை டிடினா என்ன, சேஞ்ச் இன் ஃப்ளக்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஃபைக்கு பதிலாக கியூ பை எப்சிலான் ஜீரோ போடுறோம். ஸோ ஃபை இ பிகம்ஸ் 1 பை எப்சிலான் ஜீரோ டி கியூ பை டிடி ரைட். ஸோ இதில் இந்த டி கியூ பை டிடினா என்ன, எப்சிலான் இன்டு டி ஃபை பை டிடி. இந்த எப்சிலான் ஜீரோ டி ஃபை பை டிடியை ஐடின்னு பேர் வைக்கிறாரு. சரியா, மேக்ஸ்வெல் இந்த சேஞ்ச் இன் ஃப்ளக்ஸ் டியூ டு எலக்ட்ரிக் ஃபீல்டு இதை வந்து ஐடி அப்படின்னு பேர் வைக்கிறாரு மேக்ஸ்வெல். ஸோ திஸ் ஐடி இஸ் ஈக்குவல் டு டி கியூ பை டிடி. This is id, right? id is equal to dq by dt. We know from the first lesson, change in flow of charge is current. அப்படின்றது நமக்கு தெரியும். So i is equal to dq by dt. So இந்த id யே displacement current or Maxwell's displacement current அப்படின்னு சொல்கிறோம். இந்த கரெக்ஷனை மேக்ஸ்வெல் சொன்னதுனால இந்த டிஸ்பிளேஸ்மெண்ட் கரண்ட்டை நம்ம வந்து மேக்ஸ்வெல்ஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் கரண்ட் அப்படின்னே சொல்கிறோம் ரைட். இப்போ இது மேக்ஸ்வெல் இந்த கரண்ட்டோட பேர் டிஸ்பிளேஸ்மெண்ட் கரண்ட்டுன்னு பேர் வச்சதுனால மட்டும்தான் இந்த ஐடின்ற கரண்ட்டை நாம் டிஸ்பிளேஸ்மெண்ட் கரண்ட்டுன்னு சொல்கிறோம். மற்றபடி இந்த கரண்ட்டில் இந்த டிஸ்பிளேஸ்மெண்ட்டும் கிடையாது ரைட். இதை தான் நோட்டுன்ற ஒரு பாயிண்ட்டில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ டிஸ்பிளேஸ்மெண்ட் கரண்ட்டுன்னு அவர் பேர் வச்ச ஒரே காரணத்துக்காக வேண்டி தான் இந்த கரண்ட்டோட பேர் டிஸ்பிளேஸ்மெண்ட் கரண்ட். மற்றபடி அந்த டிஸ்பிளேஸ்மெண்ட் ஒன்றும் அந்த கரண்ட்டில் இருக்காது ரைட். ஓகே, அப்போ டிஸ்பிளேஸ்மெண்ட் கரண்ட்னா என்ன இப்போதைக்கு? டிஸ்பிளேஸ்மெண்ட் கரண்ட்னா கரண்ட் விச் கம்ஸ் இன் டு பிளே இன் த ரீஜியன் இன் விச் த எலக்ட்ரிக் ஃபீல்டு இஸ் சேஞ்சிங்.
electric field change ஆகக்கூடிய இடத்துல உருவாகக்கூடிய கரண்ட்டை நாம id that is displacement current அப்படினு சொல்லிக்கலாம் electron flow ஆகக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கரண்ட் ic conduction current அப்படினு சொல்லிக்கறோம் the electric field change ஆகக்கூடிய change in चार्जिंग इंगे वंदु इलेक्ट्रिक फील्ड चेंज कैपेसिटर कैपेसिटर प्लेट्स अंदर नमक डिस्प्लेसमेंट करंट एम्पियर सर्क्यूट लॉ लाइन डिग्री बी डॉट डीएल इज इक्वल टू म्यू जीरो मैक्सवेल अब म्यू जीरो आईसी प्लस आईडी अब करेक्शन मैक्सवेल करेक्शन id க்கு பதிலா epsilon 0 d phi by dt substitute பண்ணா mu 0 epsilon 0 d phi by dt அப்படிங்கற ஒரு equation கிடைக்கும் so we have come to the evaluation space so in the video ல இருந்து நாம displacement current னா என்ன the maxwell's modification எப்படி ampere circuit law க்கு தரப்பட்டது explain the maxwell's modification of ampere circuit law இந்த ரெண்டையும் elaborate-ஆ நம்ம பார்த்திருக்கோம் புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்